So this is from Gomadi Math Channel, 12th Business Math, 1 mark exercise, 6.3, last video in the continuation. Question number 17, integral minus infinity to t infinity, f of s dx is always equal to 1. And now we will see this is the formula. This is purely formula. Then, a listing of all the outcomes of an experiment and the probability associated with each outcome is called a listing of all outcomes, all outcomes of an experiment, adoda associated irukkakudi and the probability, we call this as probability distribution. The one the probability distribution of principle is called. Then question number 19, which one is not an example of random experiment? If a coin toss panna random experiment, we get the outcome specific ah irukum coin la ivlo task pannada outcomes specific ah solla mudiyum iduvum nama specific ah ivlo outcomes varudhu appdin solli solla mudiyum then here for some number of so some number of angrappa adhu specific ah particular ah sollitaanga this also specific but all medical insurance claims received in a by a company in a year அப்படிங்கறப்போ just all மட்டும் சொல்லிருக்கு அதனால இது வந்து not specific so here the answer is option D so not an example அப்படிங்கறப்போ option D is the correct one a set of numerical values assigned to a sample space is called random variable random variable definition ஏ அதுதான் numerical value a sample space னுடைய numerical value தான் random variable னு சொல்லி சொல்றோம் then the variable which can assume finite finite na countable or countably infinite infinite அப்படிங்கறப்போ ஒரு doubt வரும் பட் அங்க ஒரு எக்ஸ்ட்ராவா என்ன சொல்லி இருக்காங்கனா countably infinite அப்படிட்டாங்க அப்ப that means countable so அந்த மாதிரி இருக்க கூடியத நாம என்ன சொல்றோம் discrete discrete அப்படினாவே இந்த மாதிரி வரதெல்லாம் இதெல்லாம் discrete இதெல்லாம் fixed value இல்லையா so இந்த finite னு சொல்லியாச்சு இங்க சந்தேகமா இருந்துச்சு பட் countable னு சொல்லியதுனால இது வந்து discrete then question number 22 the probability function of a random variable is called இது நம்ம work out பண்ணி பார்க்கணும் இதோட எல்லா வேல்யூ ஈக்குவலா 1 க்கு ஈக்குவலா இருக்கும் இல்லையா so 3k 7k 3 plus 2 5 6 10 15 so 15k equal to 1 so k equal to 1 by 15 I think the answer for this question number 22 yeah so k equal to 1 by 15 so probability value x value kuduthirukku e of x undu nama kandupidikanum so what is e of x x into p of x oda value yeah so x undu 10 இது வந்து 1 by 10 so இது எதுவும் cancel பண்ணா 1 23 க்கு answer வந்து 1 so correct அடுத்தது 24 a discrete probability function p of x is always இங்க discrete இருக்கு இல்லையா discrete அப்படிங்கிறப்ப இங்க probability அப்படின்னு வந்தாவே அது வந்து நான் நெகட்டிவ் தான் கண்டினியூஸ் ஆர் டிஸ்கிரீட் தே ஆர் த வேல்யூ இஸ் நான் நெகட்டிவ் தென் இங்க ஒன்னும் வரும் பட் இங்க வந்து இது ரொம்ப ஆப்டா பொருந்தது வந்து இதுதான் ஏன்னா இங்க வந்து சம் ஆஃப் அப்படின்னு எல்லாம் இல்லை அந்த மாதிரி வந்திருந்தா இந்த இடத்துல ஒன் அப்படின்னு சொல்லி வரும் தென் நெக்ஸ்ட் இங்க டிஸ்கிரீட் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் த சம் ஆஃப் ஆல் த ப்ராபபிலிட்டி இங்க வருது பார்த்தியா அப்போ இதோட ஆன்சர் ஈக்குவல் டு 1 an expected value of a random variable is equal to expected value னாவே அது மீன் தான் அது ஃபார்முலால புக்லயே வந்து மீன் அப்படினாவே இத எக்ஸ்பெக்டட் வேல்யூன்னு சொல்லி கொடுத்திருக்கு அடுத்து क्वेश्चन நம்பர் 27 a discrete probability function p of x is always non-negative a discrete probability function p of x
இஸ் ஆல்வேஸ் நான் நெகட்டிவ். ஏற்கனவே இங்கேயும் சொல்லியிருக்கணும் இல்லையா, இது வந்து நான் நெகட்டிவ். அண்ட் லைஸ் பிட்வீன், கண்டிப்பாக இதெல்லாம் வராது, இதெல்லாம் பார்த்தாவே தெரியுது வராது, இதுதான் வரும். பட் இங்கே வந்து ப்ராபபிலிட்டி மேக்ஸிமம் வேல்யூ 1, மினிமம் வேல்யூ 0. அப்போ இந்த 0 1 இன்க்ளூட் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பி வந்து லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு வரப்போ இது வந்து போத் இன்க்ளூடட். இன்க்ளூடட் அப்படிங்கிறப்போ இந்த க்ளோஸ் இன்டர்வல், நாட் ஓப்பன் இன்டர்வல், க்ளோஸ் இன்டர்வல். அப்போ ஆன்சர் வந்து இது. இதில் கூட இந்த பிட்வீன் அப்படிங்கிறது ஃப்ரம் டு, ஃப்ரம் 0 to 1 இந்த மாதிரி வந்தால் இன்னும் ஆப்டாக இருக்கும். அடுத்தது இந்த ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன் பி ஆஃப் எக்ஸ் கெனாட் எக்ஸீடு. ஏ ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன்னாவே அதோட ஆன்சர் என்ன, ஈக்குவல் டு 1 தான் இல்லையா. ஸோ கெனாட் எக்ஸீடு 1. த ஹைட் ஆஃப் த பர்சன் இன் ஏ கண்ட்ரி, ஹைட் ஆஃப் எ பர்சன்ஸ் ப்ளூரல் இன் ஏ கண்ட்ரி இன் ஏ ரேண்டம் வேரியபிள் ஈஸ் ஏ ரேண்டம் வேரியபிள் ஆஃப் த டைப். இங்கே என்ன கொடுத்துருக்கு, கண்டிப்பாக டிஸ்க்ரீட் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு கண்ட்ரியில் வரக்கூடிய பலதரப்பட்ட அந்த பர்சனுடைய ஹைட் அப்படிங்கிறப்ப அது டிஸ்க்ரீட்டாக நமக்கு வராது. ஸோ கண்டிப்பாக வந்து கண்டினியூஸ் ரேண்டம் வேரியபிள்னு வரும். தென் த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் கேபிட்டல் எஃப்எஃப்எக்ஸ், இது வந்து பை ஃபார்முலா க்வெஸ்சன் நம்பர் 30 இல்லையா. பி ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் கேபிட்டல் எஃப்எஃப்எக்ஸ் வந்து பி ஆஃப் எக்ஸ் லெஸ் தான் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ். இது எல்லாமே நம்ம புக்கில் அந்த இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டவுட்டே வராது. ஏன்னா இதெல்லாம் வந்து சிலதில் உனக்கு சொல்கிறப்போ உனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்ட்ரடக்ஷன் வந்து நல்லா பிகினிங்கில் பார்த்துட்டு அப்புறம் இந்த சம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.